ஒரு தாய்ப்பறவை செட்டை கொண்டு மூடி தன் குஞ்சுகளை காக்கிறது போல தேவன் இந்த வேளையில காக்கிறார். அப்படியே கண்களை மூடி. கோழிகள் மேய்கிறதை நீங்க நன்கு அறிந்திருப்பீங்க. அந்த கோழி குஞ்சுகளுக்கு ஒரு ஆபத்து என்று வரும் பொழுது ஒரு தாய்ப்பறவை ஒரு சத்தத்தை கொடுக்குமே, அந்த சத்தத்தை கேட்டு அந்த குஞ்சுகள் எல்லாம் சட்டைகளின் கீழ் ஒளித்துக் கொள்ளுகிறது போல, இயேசுவே எனக்கு அநேக நேரம் உங்க சத்தத்தை நான் கேட்காமல் போன குற்றங்களை மன்னியும் என்று அநேகர் இந்த இடத்துல சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆபத்து வேளை, ஆபத்து நேரம், ஆபத்தான இடம், ஆபத்தான சூழ்நிலை என்று அறிந்தும் உம்முடைய சத்தம் எனக்கு வந்தும் நான் உம்முடைய சத்தத்தை கேளாமல் போய் இப்பொழுது சில காயங்களோடு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? உன் காயத்தை ஆற்றும்படியாக, உன் காயத்தை குணமாக்கும்படியாக நீ அமர்ந்திருந்து தேவ சமூகத்தில் நீரே என் பலனப்பா என்று கேட்கிற உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தேவன் இந்த வேளையில் ஒரு பலத்தை தருகிறார். தாய்ப்பறவையிலிருந்து ஒரு அனல் கொள்ளுமே, அந்த அனலினால் அந்த குஞ்சுகள் எல்லாம் அனல் மூட்டப்படுவது போல இந்த வேளையில் நீங்கள் எல்லாம் அனல் மூட்டப்படுகிறீங்க. அநேக குற்றங்களை செய்தது உண்மைதான், தவறுகளை செய்தது உண்மைதான், கீழ்ப்படியாமல் இருந்த காலங்கள் இருந்தது உண்மைதான். இன்று ஆண்டவரே அதை எல்லாவற்றையும் நான் செய்த தவறு என்று உணர்ந்து உம்முடைய செட்டை நிலையிலே வந்திருக்கிறேன், இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன், இந்த வார்த்தையின் கீழ் அமர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? தேவன் உங்களுக்கு ஒரு அனலை தருகிறார். தேவன் உங்களை அனல் மூட்டுகிறார். ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வந்திருக்கிற உங்களுக்கு ஒரு அனலை தருகிறார். இந்த அனல் நீ ஜீவன் போவதற்கல்ல, நீ ஜீவனோடு இருப்பதற்காக, நீ ஜீவனோடு இருப்பதற்காக. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்து தண்ணீரில் மூழ்கி ஆழ்ந்து வந்து நிற்கிறேன் என்று சொல்லுகிறாயோ? இந்த வேளையில தாய்ப்பறவைக்குள்ளதாக அந்த குஞ்சு ஓடி வந்து குளிரை போக்கி ஒரு அனல் கொள்ளுகிறது போல இந்த உலகத்தினால் பல ஆண்டவரே எதிர்ப்புகள், பல போராட்டங்கள், சூழ்நிலையை தாங்க முடியாத வேதனையோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம். உம்முடைய சட்டை நிழலில் ஆரோக்கியம் உண்டல்லவா? அந்த ஆரோக்கியத்தை எங்கள் சபையின் ஜனங்களுக்கு நீர் கொடுத்து நடத்துவீராக. இந்த வேளையில் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா.